பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் லகுடபாண்டிகளின் வணக்கம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் என்ன சொல்லணும்னா, எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணாங்க ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க, கலை அப்படிங்கிறவங்க ஒரு பெரிய ஹாய். நீங்க கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். கண்டிப்பா மறக்காம எங்களோட அப்கமிங் வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டே இருங்க. இதே மாதிரி கமெண்ட்ஸ்ல சொன்ன விஷயங்கள்லாம் நாங்க எங்களால முடிஞ்ச வரைக்கும் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஸ்னீசிங் பார்ட் 2 வேணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு அதை தான் பண்ண போறோம். பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும், துண்டெல்லாம் வச்சுக்கிட்டு ரெடியா இருப்போம். இந்த துண்டு நான் வச்சிருந்தேன், போன டைம் நான் வின் பண்ணேங்கிறதுக்காக என்கிட்ட இருந்து இந்த துண்டு இந்த பிள்ளை ஆட்டே போட்டு. ஆமா, இது சச்சின் டெண்டுல்கர் யூஸ் பண்ண MRF பேட், அதனால இவங்களுக்கு அது தேவைப்படுது. ஆமா, இல்லனா இதுல தான் நான் வின் பண்ணேன். ஏன் நீங்க வேற துண்டு எடுத்துக்கலாம்ல? அதெல்லாம் முடியாது. இப்போ நான் தான் வின் பண்ணுவேன் பாருங்க. இப்போ நான் தான் வின் பண்ணுவேன். பார்க்கலாம் மக்களே. பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை. மறக்காம லகுடபாண்டிகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் பிரஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட தாட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வேற ஏதாவது சேலஞ்சஸ் இருந்தாலும் சொல்லுங்க, கண்டிப்பா பண்ணுவோம். எங்களால முடிஞ்ச சேலஞ்சஸ் கண்டிப்பா நாங்க பண்ணுவோம். நிறைய பேர் வந்து பச்சை மிளகா சாப்பிடுங்க எல்லாம் சொல்றாங்க. அந்த அளவுக்குலாம் நமக்கு கெப்பாசிட்டி இல்ல. அதே நேரத்துல இன்னொருத்தங்க இந்த தும்பல் வர்றதுக்கு இன்னொரு ஏதோ ஒரு பவுடர் மாதிரி சொல்லி ஏதோ ஒரு பவுடர் சொன்னாங்க. அது என்ன பவுடர்னு எனக்கு தெரியல. மூக்குப்பொடி மாதிரி என்னமோ இருக்கும்னு நானா நினைக்கிறேன். அது ஐ எம் சாரி, எனக்கு அது என்னன்னு தெரியல. அந்த அளவுக்குலாம் நாங்க ஆள் கிடையாது. நாங்க ஜஸ்ட் we are லகுடபாண்டிகள், அவ்வளவுதான். சோ நீங்க குடுக்குற சேலஞ்சஸ் எங்கனால பண்ண முடிஞ்சனா கண்டிப்பா நாங்க பண்ணுவோம். ஈஸியா இருந்தா சொல்லுங்க, ஓகேவா? சோ நாங்க இப்ப கேம்க்குள்ள போறோம். இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து 3 தும்பல் வச்சிருந்தோம், ஸ்னீசிங் வச்சிருந்தோம். இந்த டைம் வந்து 5 ஸ்னீசிங் வச்சிருக்கோம். சோ 5 ஸ்னீசிங் யார் ஃபர்ஸ்ட் பண்றாங்களோ அவங்க தான் வின்னர். ஓகேவா? சோ நாங்க ஸ்டார்ட் பண்றோம். ரெடி 1 2 3 ஸ்டார்ட். ஏசியா ஏசி ஆன் பண்ணிக்கலாம். இல்ல அது ஜில்னஸ்ல எனக்கு கொஞ்சம் தும்பல் வந்துரும்ல, நான் வின் பண்ணிடுவேன்ல. நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது. அப்படியே இது மைனஸ் டிகிரில இருக்கிற ஏசி பரமாரியா இருக்கு. ஓ பரமாரி. 1 2 3 சொன்னாதான் உங்களுக்கு மூக்கு சளி தான் வருது. இப்படி வந்தீங்களா? நான் என்ன பண்ணேன்? ஓகே, ரெடியா? ஓகே, ஃபர்ஸ்ட்ல இருந்து ஓகேவா செல்லம்? ஓகேவா? 1 2 3 ஸ்டார்ட். ஓகேவா? ஐயோ கடவுளே, போன தடவை ஒரு தும்பல் கூட என்னால போட முடியல. இந்த தடவை இந்த கேட்ச் எனக்கு ஒரு தும்பல் வரும். போட்டாங்கடா தும்பல். தொணன்னு வெங்கல பாத்திரத்து கடையில யானை பூந்தா மாதிரி. துண்டையே உள்ள விட கூடாதுடா, அந்த நூலு மட்டும் தான்டா உள்ள போகணும். இவன் துண்டையே உள்ள வச்சு கொடையறியா. நீ கொடடா, உனக்கு எப்படி தெரியுமா அப்படி சைடா செல்லம்? ஆமா, மூக்கு பெருசா போயிரும்போ. ஆமா, இதுலதான் மூக்கு பெருசா போகுதா? டேய் போட்றாத, வெயிட் பண்ணு. போடுறா வெடிய. வெடி போடுறாம்ல, வெடி இப்ப போடுறா வெடியா. ஐயோ என்னடா இன்னைக்கு இது வேற துண்டாவது எடுக்கிறேன். ரெண்டு போட்டாங்களே. ஓ மை காட். அடி பண்ணி என்கிட்ட இருந்து துண்டு வாங்கிட்டாங்க. இதுலயே நம்ம தோக்கஸ்டோம். இல்ல செல்லம், நான் 2 போட்டேன். நான் தான் லீடிங்ல இருக்கறேன். லீடிங் தட்டி விட்டு போடு போட்டா போதும். ஆமா. ஓ கணக்கு. ஸ்கூல் போறீங்கல்ல. ஏய் இந்த பிள்ளை போகாத ஆடுது. ஐயோ கடவுளே, நானும் என்னென்னமோ பண்ணி பாக்குறேன். அப்பா போட்டு மூக்கு நோண்டிட்டே இருங்க. இருங்க மேடம், பிந்து மேடம், எங்களுக்கும் ஒரு காலம் வரும். டால்குட்டி ட்ரை பண்ணு. ஐயோ கடவுளே, கமான். இந்த தடவை பிந்து ஜெயிச்சிருவாங்களான்னு இருக்குது. எனக்கு கண்ணுல தண்ணியா வருது. உங்களுக்குலாம் ஒண்ணு வரலையா? தும்பலே வரலையா? இதுல இருக்கிறது தண்ணி வருது. நாலு குட்டி
கமான் ட்ரை பண்ணணும். அப்படிலாம் இது பண்ண கூடாது. ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். நீ டாடு குட்டின்ட்டே இரு. நீ என்னைக்கு அம்மா கட்சி சேர்றியோ அன்னைக்கு தான் வின்னு. ஐயா வர மாதிரி இருக்கா வர மாதிரி எனக்கும் வர மாதிரி இருக்கு ஆனா வர மாட்டேங்குது. வரும் ஆனா வராது. உங்களுக்குலாம் வராது. போங்காட்ட ஆடுறவங்களுக்குலாம் வராது. எப்படி வரும்? அடுத்த வீடியோல வெச்சுக்கலாம் கரெக்ட் இந்த பிந்துல. ஐயோ 4 இதெல்லாம் தப்பே கிடையாது. அம்மா ஐயோ டாடி அது வட்டக்கார வாங்குறது. நான் 4 இப்பதான் 1 போட்டுருக்கேன். கமான் அரவிந்த் கமான். அது பாரு எனக்கே இவ்வளவு நேரம் கழிச்சு இப்பதான் 1 வந்து கொடமுளகா மாதிரி இத்த சொட்டு மூக்கு இருந்தா மட்டும் பத்தாது. ஆமா இவங்களுக்கு அப்படியே இலியானா இடுப்பு மாதிரி இருக்கிற மூக்கு. என் மூக்கெல்லாம் ரொம்ப குட்டி. இத்த சொட்டு மூக்கு மண்டை மூக்கு. உனக்கு குட்டி மூக்கு தான் சொல்லலாம். உன் மூக்கு புளுக்காண்டி மூக்கு. அப்ப யாருக்கு மட்டும் வரவே மாட்டேங்குது. நல்ல மூக்குக்குலாம் வராது. சரி வரும் சொல்லலாம். ட்ரை பண்ணி நீ பேசாம ட்ரை பண்ணி. நல்ல மூக்கு இல்ல. பேசாம ட்ரை பண்ணினா வரும். மூக்குல இருந்து இங்க பாரு திரும்ப நூல் எடுக்கறாங்க. மூக்குல இருந்து இவ்ளோ பெரிய நூல் உள்ள இருந்து உருவுறியா அப்படியே உருவுறியா. அது வரவே மாட்டேங்குது. எங்க பல்லே வரும் எங்களுக்கு வரும். சளிதான் வருது. அதத்தான் நானும் சொன்னேன் ஃபர்ஸ்ட். சளிதான் வருது. பாப்பாவுக்கு நிறைய கோல்டு இருக்கறனால அவங்களுக்கு வர மாட்டேங்குது. எல்லாம் ஒரே புயல் மழை குளிர். புயல் மழைலாம் இல்லைங்க. இங்க கொஞ்சம் பனியா இருக்குங்க அவ்வளவுதாங்க. ஐயோ அஜிஜோ டேய் போட்றாதடா டேய். நோ ஐயோ என்னை பக்கத்துல எல்லாம் ஒரே அந்நிய சக்தியா இருக்குது. அந்நிய சக்தி. அந்நிய சக்தி. நோ பிந்து நோ. ஐயோ போட்டாங்க 5 போட்டாங்கடா செல்லம். ஸோ லாஸ்ட் டைம் மாதிரி இந்த டைமும் பிந்து தான் வின் பண்ணியிருக்காங்க. ஐயோ 6 ஸோ 6 இது போட்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரி நிறைய சேலஞ்சஸ் வந்து எங்களால் பண்ண முடிஞ்ச சேலஞ்சஸை கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறோம். ஸோ எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இதே மாதிரி நிறைய அப்கமிங் சேலஞ்சஸ் நாங்கள் நிறைய நோட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த சேலஞ்சஸ் கண்டிப்பாக நாங்கள் 1 by 1 கொடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த ரேஷ்மா பிரதீப்ங்கிற சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப தேங்க்ஸ். அவங்கள எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பார்ட் 2 கொடுங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ். இதே மாதிரி எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கங்க. Thank you. Bye.